வணக்கம். மைசூர் ஜூவில் பறவைகள் செக்ஷன் போயிருந்தோம். வான்கோழி மாதிரியே இந்த பறவைக்கு பேர் என்னமோ சொன்னாங்க, சரியா எங்களுக்கு பதிவால். இது டார்வின்ஸ் ரியா அப்படின்னு போட்டிருக்குது. இன்னொரு பறவை இந்த போடு பாருங்கள். வான்கோழி மாதிரியே இருக்குது, நெருப்பு கோழி மாதிரியும் இருக்குது. அது அந்த மூலையிலையும் ஒரு கோழி போகுது. அதுக்கப்புறம் மயில் வரும். மயில் நம்ம கிட்டக்கே நடந்து போகுது. அடுத்தது ஆஸ்ட்ரிச், நெருப்பு கோழி மாதிரி. நெருப்பு கோழி தான் தூரத்தில் இருப்பாங்க. அதுக்கு டிஃப்ரெண்ட் நேம்ஸ் இருக்குதுன்னு நமக்கு சரியாக தெரியல. நேம்ஸ் எல்லாம் நெருப்பு கோழி எவ்வளோ அழகாக நடந்து வருது பாருங்க. இது ஒரு டைப் கோழி, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.